வணக்கம் அண்ட் வெல்கம் டு Subhashini Boopalan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட இந்த மார்னிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பிரேக் நடந்துகிட்ருக்கு. ஸ்ப்ரிங் பிரேக்கில் எங்களோட மார்னிங் ரொட்டீன் வீக் டேஸில் எப்படி போகும் அப்படின்றது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து டைம் வந்து ஒரு 7-7:30 மணி ஆகுது காலையில். ஃபஸ்ட்டு வேலை நான் காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணுவோன்னா, ரேயானுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து மில்க்கு கலந்து வச்சுருவோம். ஏன்னா அவனுக்கு எழுந்த உடனே பசி எடுக்கும், அதனால் ரெடியாக வந்து மில்க்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருக்காக செய்வோம். இப்போ வந்து மாவு அரைச்சிட்ருக்கேன். நான் நைட்டு வந்து ஊற வச்சுருந்தேன், அதுக்கு தான் மாவு அரைச்சிட்ருக்கேன். மாவு வந்து ஏன் அந்த மாதிரி பர்பிள் கலரில் இருக்குது அப்படின்னா வந்து கவுனி அரிசியில் மாவு அரைக்கிறேன். இது வந்து நான் பாதாம், அப்புறம் வந்து கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ், டேட்ஸு, ஃபிக்கு அதெல்லாம் வந்து ஊற வச்சுருக்கேன். அது வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஸ்மூதிக்காக ஊற வச்சுருக்கேன். இந்த கவுனி அரிசி மாவு வந்து இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ நல்லா வந்துச்சு, ரெசிபி வந்து சூப்பராக இருக்குன்னா உங்களுக்கு வந்து நான் என்னோடய ரெசிபி வந்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இட்லி தோசைலாம் எப்படி வந்துச்சுன்னு இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒவ்வொருத்தருக்கா மில்க் கலந்துட்டுருக்கேன். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு டைப் ஆஃப் மில்க் வாங்குவோம் இங்கே. அதனால் தனித்தனியாக தான் நான் வந்து அவனில் வச்சு எடுத்து நான் கலந்து வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம காலையில் வந்து எழுந்த உடனே மாவு போட்டு அரைச்சி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக இருக்கும். பசங்க எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அரைச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கவுனி அரிசியை வந்து எல்லாத்த விடையே அதிக நேரம் வந்து ஊறணும். அதனால் எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணிட்டேன்னா, நைட்டு வந்து ஒரு 8 மணிக்கே ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து இப்போ அரைச்சிட்ருக்கேன். கவுனி அரிசி அரைக்கும் போது வந்து நீங்கள் இட்லி அரிசியும் சேர்த்து அரைச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் தனியாக போட்டெல்லாம் அரைக்க வேணாம். ஃபஸ்ட்டு அரிசி, நெக்ஸ்ட் வந்து உளுந்து போட்டு நான் அரைச்சிட்ருக்கேன். இந்த அரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உளுந்தை போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு சுத்த விட்டுட்ருக்கேன். எல்லாத்தையும் போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்தின்னு சொல்கிறாங்கங்க. கவுனி அரிசி வந்து இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ்லையும் பார்த்தேன். நிறைய டாக்டர்ஸ் எல்லாமே வந்து சஜஸ்டும் பண்ணுறாங்க. அதனால் சரி நம்ம ஒவ்வொன்றா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேஞ்ச் பண்ணணும், லைஃப் ஸ்டைலில் வந்து நம்மளோட ஃபுட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து எப்பயுமே ஃபுல்லாக வந்து கார்போஹைட்ரேட்ஸாகவே சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம அதுலேயுமே கொஞ்சம் மாடிஃபை பண்ணோன்னா அதுவே வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்மளுக்கு மாறிடும். அதுக்காக தான் இதிலே வந்து ராகி இட்லி அப்படிலாம் கூட செய்யலாம். அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த விலாக்லலாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து செய்யும் போதே உங்களுக்கு பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து பால் கலந்து வச்சாச்சு. நான் வந்து எனக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்குது, அதனால் நான் ஆல்மண்ட் மில்க் அப்புறம் வந்து லாக்டைடு மில்க் அப்படி மாற்றி நான் குடிப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்மூதி மாதிரி எனக்கு செஞ்சு குடிக்க போகிறேன். அதுக்காக தான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஊற வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆப்பிள் எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன ஆப்பிளாக இருந்தால் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம், இல்லை ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் ஆப்பிள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊற வச்சுருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து அந்த தண்ணியோடையே வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா வந்து அதில் தான் வந்து நியூட்ரிஷன்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பனானா எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து எதுவுமே நம்ம ஸ்வீட்டுக்கு எதுவுமே ஆட் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா வந்து எல்லாமே வந்து ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண தேவையில்லை. இதில் வந்து பனானா, ட்ரை ஃப்ரூட்ஸ், அப்புறம் ஆப்பிள் போட்டாச்சு. அப்புறம் நான் வந்து இப்போ என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா ஆல்மண்ட் மில்க் யூஸ் பண்ண போகிறேன். ஆல்மண்ட் மில்க்லேயே வந்து நிறையா பிராண்ட் இருக்குது. ஸ்வீட் அண்ட் அன்ஸ்வீட்டண்ட், வெனிலா ஃப்ளேவர் அந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் வந்து அன்ஸ்வீட்டண்ட் ஆல்மண்ட் மில்க் எடுத்திருக்கேன். இதில் வந்து போட்டுட்டு நம்ம இப்போ வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம். பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்மூதி மாதிரி குடித்தோன்னா இது ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து நான் ஒரு டைப், இது வந்து நான் நிறையா விதமாக வந்து ஸ்மூதி போடுவேன். அதில் வந்து இது ஒரு விதமான ஸ்மூதி. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஓட்ஸ் கலந்து ஸ்மூதி போடலாம், அப்புறம் சியா சீட்ஸ் ஆட் பண்ணலாம், அப்புறம் வந்து ஸ்ட்ராபெரிஸ் ஆட் பண்ணலாம். அது மாதிரி நிறையா ஸ்மூதியில் வந்து நிறையா ரெசிபிஸ் இருக்குது. அதை நான் வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு விலாக்ஸில் வந்து ஆட் பண்ணுறேன். அடுத்தடுத்த விலாக்லலாம் வரும்போது உங்களுக்கு ஆட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மார்னிங் வந்து எப்பயுமே வந்து டிஃபன் செய்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி ஸ்மூதியாக நம்ம வந்து எடுத்து குடிச்சிட்டோம் டக்குன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தும் நல்லது, உடம்புக்கும் நல்லது, அதுவும் இல்லாமல் டைமும் வந்து நம்மளுக்கு நிறையவே சேவ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து மில்க் ஷேக் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு எனக்கு நான் குடித்ததுக்கப்புறமும், அதை வந்து நான் ஒரு 10 o'clock வந்து ஹஸ்பண்டுக்கு ஊற்றி கொடுத்துட்டேன். அப்புறம் அவருமே வந்து குடிச்சிட்டாரு.
சைட் பை சைடு வந்து மாவு வந்து அரைச்சிக்கிட்டே வந்து நம்ம வந்து ஸ்மூதியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்மூதி வந்து நம்ம ஒரு கப்பில் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம கிட்ஸுக்கெலாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா வேணும்னா ஸ்வீட்னஸ் கம்மியாக இருந்தால் வேணும்னா நம்ம வந்து ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இப்போ மாவும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து புளிக்கிறதுக்காக எடுத்து வச்சிட போகிறோம். இது வந்து மார்னிங் அரைக்கிறேன் இல்லையா, இது ஆக்சுவலாக ஒரு நைட் எப்படியும் ஒரு 10 மணிக்குள்ளே வந்து நல்லா புளிச்சிரும். அப்புறமா வந்து நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜ் உள்ளே வச்சிட வேண்டியது தான். பார்த்திங்கன்னா கலர் வந்து பாருங்கள், இது வந்து இந்த கருப்பு அரிசி போட்டிருக்கோம், அந்த கவுனி அரிசி, அதனால தான் இந்த கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. அந்த அரிசியே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிளாக் கலரில் சூப்பராக இருக்குது. அந்த அரிசி பார்க்குறதுக்குமே டிஃப்ரெண்ட்டாக, நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லை அந்த அரிசிலாம். ஸோ இப்போ தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த அரிசிலாம் பார்க்குறதுக்கே. நம்மளுக்கு தெரிஞ்சு வந்து பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, பாஸ்மதி அரிசி, ஜீரக சம்பா, இதெல்லாம் தான் நம்ம யூஸ் பண்ணுற அரிசி ரெகுலராக. ஸோ இந்த மாதிரி வந்து புதுசாக புதுவிதமாக இருக்கிற அரிசிலாம் இப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைமே நான் பார்க்கவும் செய்கிறேன், யூஸ் பண்ணவும் செய்கிறேன். ஸோ இந்த கவுனி அரிசி மாவு வந்து நம்ம தோசைக்கு, இட்லிக்கு ரெண்டுத்துக்குமே வந்து இதே தான். நம்ம வந்து எதுவும் வந்து மெஷர்மெண்ட்ஸ் எதுவுமே வந்து மாற போகிறது கிடையாது. ஸோ இது புளிக்கிறதுக்காக நல்லா வந்து நம்ம வந்து அடியிலேருந்து கிளறணும். ஏன்னா வந்து அரிசி மாவு தான் ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா, அதனால் அது அடியில் போய்ட்டு நல்லா செட்டில் ஆகிடும். உளுந்து கூட நல்லா சேர்ந்து அது வந்து மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக நல்லா வந்து நான் அடியிலேருந்து எடுத்து நல்லா கிளறிட்டேன். இப்போ வந்து மாவு அரைச்சி எடுத்து வச்சாச்சு, நல்லா உப்பு போட்டு கலந்து அது வந்து புளிக்கிறதுக்காக வச்சாச்சு தனியாக ஒரு இடத்துல. இப்போ வந்து கிரைண்டரை வந்து கழுவணும். அதனால் சரி சிங்கில் இருக்க பாத்திரத்தெல்லாம் வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் வந்து நான் கையிலே வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம டிஷ்வாஷர்லேயும் வந்து எல்லா பாத்திரத்தையும் வந்து போட முடியாது. ஏன்னா வந்து எல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரமும் இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு, அப்புறம் வந்து நான்ஸ்டிக்கு, அப்புறம் வந்து அலுமினியம், அந்த மாதிரியானதெல்லாம் வந்து நம்ம டிஷ்வாஷரில் போட முடியாது. அதனால் நம்ம வந்து எப்படியும் வந்து ஒரு பாதிக்கு பாதி பாத்திரம் வந்து நம்ம கையில் தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வந்து நம்ம டிஷ்வாஷரில் போட முடியாது. ஓரளவுக்கு இந்த பிளேட்ஸு, கப்ஸு, அப்புறம் வந்து பவுலு, குட்டி குட்டி கிண்ணம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம போடலாம். அதுவுமே வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப முடியல 2-3 வாட்டி நம்ம வந்து பாத்திரம் தைக்கிற மாதிரி இருக்க டைம்லலாம் வந்து இந்த டிஷ்வாஷர் வந்து நம்ம ஒரு டைம் போட்டு எடுத்துக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஸ்ட்ரா வச்ச பாட்டில்லாம் கழுவுறதுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு ப்ரஷ் இருக்கும். இப்போ நான் அதை தான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி ப்ரஷ்ஷில் வந்து நீங்கள் அந்த ஸ்ட்ராவெல்லாம் வந்து வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து நல்ல பாட்டில் எல்லாத்தையும் வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணிவிடுவோம். ஆனால் வந்து அது உள்ளே இருக்க ஸ்ட்ராவில் தான் மெயினாக வந்து நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணணுமே. அதுக்கு வந்து அந்த மாதிரி நீட்டாக வந்து ஒரு ப்ரஷ் இருக்கும், அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ரெகுலராக வந்து அதை வந்து நம்ம அந்த மாதிரி டெய்லி வந்து வாஷ் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் வந்து எதுவும் இன்ஃபெக்ஷன்ஸ் அது மாதிரிலாம் வந்து பரவாமல் இருக்கும். அது ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டோன்னா, ஏன்னா பால் குடிக்கிற பாட்டில் அப்படின்றதுனால அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து இந்த சிங்கில் இருக்க பாத்திரத்தை அப்படி கழுவி வச்சுருவேன். முடியாதப்போ தான் வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா வந்து மெயினாக வந்து மாதிரி மாவு அரைக்கும் போது அந்த மாதிரிலாம் இருக்கும் போது இந்த மாதிரி அப்பப்போ கழுவி வச்சுட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அதுவுமே வந்து காஞ்சி போயிட்டு அதை க்ளீன் பண்ணுறது அப்புறம் வந்து ஒரு பெரிய வேலையாகிடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த கிரைண்டர் கல்லில் வந்து அந்த இதிலெல்லாம் வந்து ஒட்டி இருக்கும் மாவு, காஞ்சி போனது, அதெல்லாம் வந்து கழுவுறதுக்கு வந்து இந்த ப்ரஷ் வந்து கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும். நல்லா அந்த இடுக்குலெல்லாம் வந்து தேய்ச்சி அந்த மாவெல்லாம் எடுக்கிறதுக்குமே வந்து கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸ்பாஞ்சில் பண்ணுறதோட இந்த ப்ரஷ்ஷில் பண்ணால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். நம்மளோடது வந்து ஓப்பன் கிச்சன் அப்படின்றதுனால நான் வந்து ஏதோ ஒரு மூவி ஓடிட்டு இருந்துச்சு. மைக்கேல் மதன காமராஜன் வந்து அதுவாகவே யூடியூப்லேருந்து அடுத்தடுத்து ஓடுறதுல வந்து லைனாக வந்து ப்ளே ஆகும் இல்லையா, அதில் வந்து மைக்கேல் மதன் காமராஜனோட சீன்ஸ் வந்து ஓடிட்டு இருந்தது. சரி, அதை பார்த்துக்கிட்டே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை வந்து பார்த்துட்டே இருந்தேன். அப்படியே வந்து இருக்கிறதையும் வந்து ஐலாண்டையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டா இந்த இடம் வந்து க்ளீன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ இப்போ தான் வந்து எல்லோரும் பால் குடிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இன்னும் ஒரு 1 ஹவரில் எல்லாேருக்கும் பசி எடுக்கும். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். ஸோ அதுக்குள்ளே இந்த ஐலாண்டையும் வந்து அப்படியே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஐலாண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கெலாம் தனித்தனியாக வந்து க்ளீனர் இருக்கும். இப்போ வந்து இந்த மெட்டீரியல் இப்போ குவாட்ஸு, கிரானைட்டு அந்த மாதிரிலாம் தனித்தனி மெட்டீரியல்லாம் இருக்கும். அதுக்காகவே வந்து ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. கிச்சனுக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்குன்னு வந்து ஒரு க்ளீனர் ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். கரெக்டாக க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேயான் வந்து வந்துட்டான். சரி கொஞ்சம் நேரம் அவனை தூக்கி வச்சுக்கிட்டு விளையாடிட்டு அப்படி டைம் போச்சு. ஏன்னா வந்து இன்னும் டைம் ஆகலை நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வந்து ரேயான் கூட வந்து வெளியில் வந்து வேடிக்கை காட்டிகிட்டு இருந்தேன். வெளியில் இருக்கிறது சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே வெளியவே வந்து ரேபிட் வரும், அப்புறம் வந்து ஸ்குரில் வரும், அப்புறம் பேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வரும். ஆனால் அடிக்கடி வராது, திடீர்னு வரும், நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் தான் வந்து சும்மா காட்டிக்கிட்டு இருப்பேன் அவனுக்கு அடிக்கடி இந்த மாதிரி வந்து நின்றுட்டு அவனுக்கு வெளியில். ஏன்னா வந்து இங்கே டக்குன்னு வந்து வெளியே வந்து போக முடியாது. அதனால் வெளியில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியாது. நம்ம வெளியில் போனோன்னாலே ஜாக்கெட் போட்டுட்டு ஷூ போட்டுட்டு அப்படி தான் வந்து வெளில போயே ஆகணும், ஹேட் போட்டுட்டு. ஏன்னா வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்பவே வந்து லோவாக தான் இருக்கும். பசங்களெல்லாம் கூப்பிட்டு போகிறோன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி தான் கூப்பிட்டு போகணும். அதுக்குள்ளே நம்ம ஏன்டா போனோம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். எல்லாத்துக்கும் வந்து காரில் போயிட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்குமே. வந்து ரேயானுக்கு வந்து இந்த மாதிரி வெளியில் பார்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் சும்மா வந்து நாங்கள் அங்கே நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு விளையாடிட்டு இருப்போம் அடிக்கடி. அப்புறம் ரேயான் பார்த்திங்கன்னா ஆப்பிள் கேட்டிருந்தான். அதனால் ஆப்பிள் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து ஃப்ளாஷ் கார்ட்ஸ் வச்சு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்துட்ருக்கேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரேயானுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து நம்ம ப்ரீ ஸ்கூல் வந்து போட முடியும். அதனால் இப்போ தான் வந்து ரேயானுக்கு 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அதனால் ஆகஸ்ட்லேருந்து தான் அவன் ஸ்கூல் போக முடியும். சரி அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேப்ஸு, அப்புறம் அனிமல்ஸு, பேர்ட்ஸு அந்த மாதிரிலாம் வந்து ஃப்ளாஷ் கார்ட்ஸில் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வாங்கி கற்றுக் கொடுத்தோன்னா பசங்க வந்து நல்லாவே வந்து இந்த வொக்காபுலரிலாம் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிடும். எல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்காக தான் வந்து நான் கொஞ்சம் டைம் வந்து ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வந்து ரேயானுக்கு வந்து சொல்லி கொடுப்பேன். அப்பப்போ உட்கார வச்சு புக்ஸு இல்லைனா வந்து ஃப்ளாஷ் கார்ட்ஸு மாதிரி கேம்ஸு அந்த மாதிரி இதில் வச்சு ஏதாவது ஒரு பிக்சரை காட்டி நான் வந்து சொல்லி கொடுப்பேன் அவனுக்கு. Chicken? So what is this? Pig. Good job. What is this? Banana. Good. What is this? Buckle. Deer. Yeah. அப்புறம் ரேயான் கூட கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு வந்து டைம் வந்து ஆயிடுச்சு. அதனால் குவிக்காக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ராகி ரவா தோசை. ஸோ அதுக்கு சட்னியும் ஒன்று அரைக்க போகிறோம். அதோட ஃபுல் ரெசிபி வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ராகி ரவா தோசை செய்யறதுக்கு ஒரு 1.5 கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அது கூட நம்ம ஒரு 3/4 கப்பு ரவை ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா ராகி வந்து கோதுமை மாவு மாதிரி இருக்காது. அதனால் அது கூட சேர்ந்து நம்மளுக்கு நல்லா முருகலாக வர்றதுக்கு ஒரு 3/4 கப்பு அளவுக்கு ரவை யூஸ் பண்ணிக்க போகிறோம். அப்போ தான் வந்து தோசை உடையாமல் சூப்பராக மெலிசாக நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா ஒரு 15 மினிட்ஸ்க்கு வந்து தண்ணி ஊற்றி வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா நல்லா வந்து ரவை வந்து ஊறி இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா முருகலாக வந்து தோசை வரும். ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருந்தால் தான் அந்த ரவை ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம தோசை ஊற்றுறதுக்கும் வந்து அது நல்லா கரெக்டாக இருக்கும். தண்ணியாக இருந்தால் தான் நல்லா நம்ம தோசை வந்து நல்லா முருகலாக வரும். அதுக்காக தான் இப்போ வந்து ராகி ரவா தோசைக்கு நம்ம ஒரு வெங்காயம், பச்சை மிளகாலாம் வதக்கி போட்டு தான் நம்ம தோசை செய்ய போகிறோம். ரவா தோசைன்றதுனால அதுக்கு வந்து நம்ம ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக அரிஞ்சிக்க போகிறோம். நான் வந்து இங்கே ரொம்ப பெரிய வெங்காயமாக இருக்கும் அப்படின்றதுனால ஒரு அரை வெங்காயம் தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா வந்து பொடியாக அரிஞ்சிக்கிட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து எடுத்துக்கணும். அதையும் வந்து வெங்காயத்து கூட சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து நல்லா வாசனையாக இருக்கும் ஜீரகம் ஆட் பண்ணிங்கன்னா. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் சூடாகட்டும்.
ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அது ஃப்ரை ஆன உடனேவே வந்து நம்ம வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். பொடியாக நறுக்குன வெங்காயத்தை எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடயே பச்சை மிளகாவையும் சேர்த்து போட்டு நம்ம வந்து சேர்த்து வதக்கணும். இப்போது அதுக்குள்ளே நான் போய் ரேயானை போயிட்டு உட்கார வச்சுட்டு வந்தேன். மிருத்துன் கீழே வந்தான். கரெக்டாக வந்து அவனுக்கு இந்த மாதிரி வெங்காயம் வந்து வதக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவன் வந்து நான் செய்வான்னு கேட்டுகிட்டே இருந்தான். கொஞ்சம் நேரம் வந்து நீ வதக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து ப்ரௌன் கலரில் வந்து வதக்கக்கூடாது வெங்காயத்தை. கொஞ்சம் லைட்டாக வந்து அது சாஃப்டாக ஆனாலே போதும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படியும் தோசை சுட போகிறதுனால அது நல்லா வந்து வெந்துடும். அதனால் ரொம்ப ப்ரௌனாக வந்து வதக்கிடாதீங்க. லைட்டாக வந்து சாஃப்டானால் அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் இந்த அளவு வதங்கினாலே போதும். இதை வந்து நம்ம ஊற வச்சுருக்க ராகியும் ரவையும் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சரில் வந்து இதை நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இது பச்சையாகவும் போடுவாங்க. வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி அப்படியே பச்சையாகவே போட்டு கூட சுடலாம். அது வந்து வேறு விதமாக டேஸ்ட்டு, இது வேறு விதமாக இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். எனக்கு வந்து இந்த மாதிரி வதக்கி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கா மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது வந்து இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடியில் வந்து ராகி ரவையும் வந்து நல்லா ஊறி இருக்கும். அதனால் நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, ராகி தோசை நம்ம எப்போ சுடுறதா இருந்தாலும் ஒவ்வொரு தோசை சுடும் போதும் நல்லா வந்து கலந்து தான் சுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மிருத்துனுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்ருக்கான். ரேயான் வந்து இன்னும் அந்த ஆப்பிள் தான் சாப்பிட்டுட்ருக்கான். கொஞ்சமாக சாப்பிட்டுட்ருக்கான். ன்னு சொல்லிட்டு அவனும் வீடியோ பார்த்துட்டு ஆப்பிள் சாப்பிட்டுட்ருக்கான். ஸ்க்ரீன் டைமை வந்து கொஞ்சம் நேரம் வந்து அவாய்ட் பண்ண முடியாது. இல்லைனா வந்து அவனை தூக்கி வச்சுக்கிட்டே நான் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் அவனை உட்கார வச்சுட்டு நான் வந்து இங்கே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உடச்ச கடல சட்னி தான் அரைக்க போகிறேன். இந்த ராகி தோசைக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடச்ச கடல சட்னி தான். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம வந்து தேங்காய் சட்னி செய்கிற மாதிரியே தான். என்னென்னா இதில் வந்து பூண்டு, காஞ்ச மிளகாலாம் வச்சு செய்வோம். அதனால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். டக்குன்னு நம்ம சூடாக இட்லி சாப்பிட்றோன்னா நிறையா வந்து நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து 1 கப் அளவு உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு வந்து இங்கே வந்து ரொம்ப பெரிய பல் பூண்டாக இருக்கும். அதனால் நான் 1 பல் பூண்டு தான் ஆட் பண்ணுறேன். நம்ம ஊரில் கிடைக்கிற அளவுக்கு பூண்டு தான் நீங்கள் ஒரு 3-4 பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா. என்னென்னா உடச்சக்கடலை, தேங்காய், காஞ்ச மிளகா, பூண்டு இது மட்டும்தான். இதெல்லாம் வச்சு உப்பு வச்சு நல்லா வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக நம்ம நல்லா அரைச்சிக்கிட்டோன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இந்த கார்லிக் வாசனைக்கும் ராகி தோசைக்கும் செமையாக இருக்கும் இந்த சட்னி கூட தொட்டு சாப்பிடும் போது. இப்போ மிக்சியில் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் கூட திப்பி இல்லாத மாதிரி. ஏன்னா நம்ம உடச்சக்கடலை தான் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் தேங்காய், அப்புறம் அந்த மிளகா, பூண்டு எல்லாம் வந்து நல்லா வந்து மைய வந்து அது வரணும். அதுக்காக நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா கெட்டி சட்னி மாதிரி கூட இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா தான் இருக்கும். எப்படி வேணுமோ நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு கூட பண்ணிக்கலாம். இல்லைன்னா கெட்டி சட்னி மாதிரி வச்சு மசால் வடைக்கு அந்த மாதிரி கூட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இப்போ வந்து சட்னி அரைச்சாச்சு. நம்ம வந்து அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்து வந்து இந்த சட்னியை வந்து எப்படி தாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து தாளிக்கிற கரண்டி வந்து வச்சாச்சு. சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயில் வந்து கடுகு, உளுந்து, ஜீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கருவேப்பிலை வந்து இப்போ டிமாண்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்தியன் ஸ்டோர்ஸில் வந்து கருவேப்பிலையே இருக்க மாட்டேங்குது. அதனால் நான் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் காய வச்சு கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஸோ அதை தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்னிக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து சட்னியில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ராகி தோசை எப்படி செய்கிறது, எப்படி ஊற்றணும் கல்லில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதனால தான் நான் அப்பயுமே சொன்னேன், இந்த மாதிரி அடியில் போயிட்டு உட்காந்துரும் அந்த மாவும் ரவையும். அதனால் ஒவ்வொரு வாட்டி நம்ம தோசை சுடும் போதும் நல்லா அப்படி கிளறிட்டு தோசை சுடுங்க. மேலாப்பில் எடுத்திங்கன்னா வெறும் தண்ணி மட்டும்தான் வரும், அடியில் இருக்கும் மாவெல்லாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் நம்ம போட்டதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து தோசை வந்து எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து நான் தவா வந்து வச்சுட்டேன். நல்லா வந்து தவா சூடாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டு எடுத்து நம்ம அப்படியே வந்து ஊற்ற வேண்டியது தான். சுற்றி வந்து இப்படி ஊற்றணும். ஏன்னா வந்து நம்ம நார்மல் தோசை போடுற மாதிரி கிடையாது. இந்த மாதிரி தான் இது வந்து ஊற்றி செய்யணும். நம்ம ஊற்றிட்டு தேய்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து கரண்டியோடையே வந்து மாவு வந்து ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி மெலிசாக நம்ம வந்து தண்ணி மாதிரி இருந்தால் தான் அது மாதிரி ஊற்றி விட முடியும். அது மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து அது வேக ஆரம்பிக்கும் போது இப்படி சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டுங்க. அது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா தோசை பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி அடியில் உங்களுக்கு தெரியும் பார்த்திங்களா, நல்லா இந்த மாதிரி ஓட்டையாக வந்து நல்லா அது வேக ஆரம்பிச்சிருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணோன்னா நம்ம ஸ்லோவாக வந்து எல்லா பக்கமும் வந்து எடுத்து திருப்பி போட வேண்டியது தான். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் தோசை வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை வந்து உடையவே உடையாது. நிறையா பேருக்கு வந்து ராகி தோசை அப்புறம் கோதுமை தோசை அதெல்லாம் வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடும். அப்புறம் வந்து பாதி பாதியாக உடஞ்சிரும். அந்த மாதிரிலாம் உடையாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக ஆக்கிட்டு இந்த மாதிரி ரவை கலந்து நீங்கள் சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடையவே உடையாது. தோசை வந்து பிய்யாமல் வரும். இந்த தோசைலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி திருப்பி போடக்கூடாது. நம்ம வந்து 1 டைம் திருப்பி போட்டுட்டு மேக்ஸிமம் 2 டைம்ஸ் வேணால் நம்ம திருப்பிக்கலாம். அடிக்கடி திருப்பிலாம் போடக்கூடாது நம்ம தோசையை. இப்போ வந்து நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்து ராகி தோசை வந்துருச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு தோசையாக ஊற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து கொடுத்து பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெசிபி வந்து உங்களுக்குமே புதுசாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து தோசை வந்து சுட வராது ராகி மாவில். ஸோ அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு என்னன்ட்டு எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னிங்கன்னா தான் எனக்கு வந்து கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நிறைய பேர் வந்து மெசேஜில் எல்லாம் வந்து சொல்கிறீங்க என்கிட்ட ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு. பட் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னுமே வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெசிபி வந்து வீடியோ வந்து ரீச் ஆகும். அதனால் கண்டிப்பாக இந்த லைக் பண்ணுறது கமெண்ட் பண்ணுறதுலாம் வந்து வீடியோ கீழே கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ எப்போவும் ரெகுலராக தோசை சாப்பிட்றதுக்கு இது வந்து நம்ம டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாகவும் செஞ்சிடலாம். ரொம்பவுமே வந்து சத்தானதுமே கூட. ராகியில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் அயன் எல்லாம் வந்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரையிலலாம் கூட நம்ம வதக்கி போட்டு நம்ம இந்த மாதிரி தோசை செய்யலாம். என்கிட்ட அப்போ முருங்கைக்கீரை இல்லை. அதனால தான் வந்து நான் வெறுமனே வந்து வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரையும் நம்ம ஆட் பண்ணி செஞ்சோன்னா ரொம்பவே வந்து வாசனையாக சூப்பராக இருக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு டின்னருக்கு அரைச்ச கார சட்னியும் இருந்துச்சு. ஸோ நான் அதையுமே வந்து தொட்டு சாப்பிட்டேன். அது பார்த்திங்கன்னா தெரியுதா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். செமையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. ஸோ அதுக்கப்புறம் தோசையை சுட்டு எல்லோரையும் வந்து சாப்பிட கொடுத்தாச்சு. லைனாக எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சுது. ரேயானுக்கும் ஊட்டிட்டு 12 o'clock ஆச்சுங்க. கரெக்டாக வந்து 12 o'clock ஆயிடுச்சுன்னா ரேயானுக்கு வந்து தூக்கம் வந்துடும். ஸோ அவனை தூங்க வைக்கிறதுக்காக தான் நான் மேலே வந்து கூப்பிட்டு போயின்னு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். அண்டில் தென் பை, டேக் கேர், தேங்க்யூ.